கண்டிப்பா நிறைய வாங்கி சாப்பிடுங்க. ரோட்டிலேயே இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் விஃபா பேசுகிறேன். நான் கருங்குளத்தில் என்னோட பிரேமாமா கூட செம்மையாக என்ஜாய் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணா வாட்டரில் எப்படி விளையாட பார்த்தீங்களா? இப்படி தான் டைவ் அடிப்பாங்க. இப்படி விளையாடுனா நீச்சல் கற்றுக்க முடியும். அந்த காலத்தில் எல்லாரும் இப்படி தான் எல்லாம் வந்து ஜாலியாக விளையாடுவாங்க. இப்போ எல்லாருமே வீட்டுக்குள்ள மொபைல் வச்சு நோண்டிட்டு இருக்காங்க. அது நல்லதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சிசிக்கெல்லாம் நம்ம உடம்பு நிறைய வேலை பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமா கிட்ட நீச்சல் கூட கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் விஸ்வா. நான் வளர்ந்து பெருசாயிட்டு பெரிய நீச்சல் வீரனா ஆக போகிறேன். தண்ணி சூப்பராக வருது பாருங்க. நான் செம்மையாக என்ஜாய் பண்ணுறேன். ஆற்றுல போட்லலாம் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக துள்ளி துள்ளி குதித்து விளையாடினேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் செம்மையாக என்ஜாய் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு இப்படியே படுத்துட்டே போறேன்? பிடிக்க போதே கால கடிக்குது. செம்ம ஜாலியா இருக்கு. இதுதான் அம்பல செடி, சொரக்கு செடி. அழகான தாமரை பாரு, ஆடு பாருங்க. ஏய் குட்டியா, அப்படியே கிட்ட போறேன். நிறைய தங்கு பார்க்கணுமா?
கண்டிப்பா